ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவந்திஸ் கிச்சன். இன்றைக்கி அவந்திஸ் கிச்சனில் வந்து ஒரு நல்ல ஒரு எம்மியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்நாக்கு அல்லது ஒரு பார்ட்டிக்கு ஒரு ஸ்டார்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இதுக்கு வந்து அதாவது நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு வந்து பிரெட் சீஸ் போண்டா. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி அவிச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து சீஸ் வந்து செடார் சீஸ், இது மொசரில்லா சீஸ் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா இதை தான் நம்ம நடுவில் வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இது பச்சை மிளகா பொடியாக நறுக்கிக்கணும். இது சில்லி ஃப்ளேக்ஸ், வத்தலை வந்து மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது பொடியாக நறுக்கின பூண்டு, மிளகு சீரகம். இது வந்து பிளெயின் கார்ன்ஃப்ளேக்ஸ். இதை தான் நம்ம வந்து மாவு நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பொடிச்சு இதில் ரோல் பண்ண போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம மிக்சியில் பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். ப்ரெட்டு ஸ்லைஸு இதையும் நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இதையும் உருளைக்கிழங்கையும் சேர்ந்து தான் நம்ம வந்து போண்டாவாக செய்ய போகிறோம். நடுவில் வந்து இந்த சீஸை வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய், கடலெண்ணெய், கொத்தமல்லி, இது வந்து மைதா மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம். இது ரெண்டையும் நம்ம தண்ணியில் கரைச்சி அதில் தான் அந்த உருண்டையை வந்து டிப் பண்ண போகிறோம். இது உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு இதோட நம்ம உதுத்து வச்ச இந்த ப்ரெட்டு, அது வந்து ஸ்லைஸு சின்ன ஸ்லைஸுங்கிறனால நான் 4 எடுத்தேன். இதே பெரிய ஸ்லைஸாக இருந்தால் இன்னும் குறைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், இது பச்சை மிளகா, இது கொஞ்சம் மிளகு சீரகம். இது கொஞ்சம் அந்த மைதா மாவோட கலக்கிறதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் மல்லிச்சை, இது பொடியாக நறுக்கின பூண்டு. உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே சீஸில் வந்து உப்பு இருக்கும். அதனால் இதில் வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இதுதான் நமக்கு வந்து அவுட்டர் லேயர். இதுக்கு வந்து நம்ம தண்ணியெல்லாம் தெளிக்க தேவை இருக்காது. ஏன்னா இதுலேயே ஈரப்பதம் இருக்கும். இதை நல்லா இப்படி உருண்டையாக பிடிக்க வரும். இந்த மாதிரி பால்ஸாக இதை பிடிச்சி தனியாக வச்சுக்கணும். இப்போது நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கும் பிரெட் க்ரம்ஸும் வச்சு பால்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த மைதா கார்ன்ஃப்ளவர் டிப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இந்த மிளகு சீரகம், இதை வந்து தண்ணியில் வந்து நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நம்ம வந்து இதை நல்லா ஒரு பூர்ண கொழுக்கட்டைக்கெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி பண்ணி அதில் வந்து இந்த நடுவில் சீஸை வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து திரும்ப நல்லா பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். இப்படி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் வந்து ரோல் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா பாலையும் ரெடி பண்ணி வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பால்ஸ்குள்ளே நம்ம வந்து சீஸை வந்து ஸ்டஃப் பண்ணியாச்சு.
இதை வந்து இந்த மைதா மாவில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வெளியில் அப்படியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால. பிரெட் க்ரம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாவே இருக்கும். இது என்கிட்ட கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்ததுனால நான் கார்ன்ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா ரோல் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், இனிமேல் நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம பிரெட் சீஸ் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிரமாதமான பிரெட் சீஸ் போண்டா வந்து செஞ்சுருக்குறோம் இன்றைக்கி அவந்திஸ் கிச்சனில். ரொம்ப ஒரு எம்மியான ஸ்நாக் ஐட்டம். இதை அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியம் என்றும் நமதாகட்டும் நேயர்களே. நன்றி, வணக்கம்.